ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஹோம்மேட் டேஸ்டிங் பேப்பர் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஹோம்மேட் டேஸ்டிங் பேப்பர் செய்கிறக்காண்டி நான் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் கீழே படாதக்காண்டி நான் பழைய காலண்டர் எடுத்து பேப்பருக்கு கீழே வச்சுக்கிறேன். நீங்கள் காட்டன் கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட காட்டன் இல்லாததுனால நான் காட்டன் துணியில் கொஞ்சோண்டு ஆயில் வச்சு நான் பேப்பரில் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணால் எடுத்துக்கலாம். குக்கிங் ஆயிலும் எடுத்துக்கலாம், ஹேர் ஆயிலும் எடுத்துக்கலாம். நான் கோகோனட் ஆயில் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும் போதே உங்களுக்கு தெரியுது. நான் அப்ளை பண்ண இடத்துல மட்டும் நல்லா இந்த காலண்டர் கீழே இருக்கிறது மேலே அப்படியே உங்களுக்கு தெரியுது, பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லியும் போடுற வீடியோஸ்க்குனால் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், நான் நல்லா தேய்ச்சிட்டேன். பாதி அளவுக்கு, கொஞ்சம் பாதி அளவுக்கு தான் தேய்க்கணும். அதுவும் நான் பண்ணிவிட்டு காட்டேன். இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கோங்க. பின்னாடி திருப்பி அப்புறம் முன்னாடி திருப்பி பேப்பரை எவ்வளோ நல்லா நம்மளுக்கு இது கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இதை பட்டர் பேப்பராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கேக் செய்கிறதுக்குன்னா நீங்கள் கீழே வச்சுக்கலாம், அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ட்ராயிங்க்கு தான் நம்ம டேஸ்ட் பேப்பர் செய்கிறோம். இப்போ நான் ஃபுல்லாமே அப்ளை பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒரு காட்டன் துணி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் நான் ஆயில் அப்ளை பண்ணது. இது நான் ஆயில் அப்ளை பண்ணாத காட்டன் துணி. அந்த இதை வச்சு நம்ம நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஆயில்னால் போயிடும். ஏன்னா டேரெக்டாக நம்ம ஆயிலோட ஃபோன்லனா டேஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கான தான் நான் இப்போ உங்களுக்கு ஃபோனில் டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறது இல்லை, கலரிங் புக்கில் தான் டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். அந்த ஆயில்னா நல்லா நம்ம தொடச்சி விட்டுடலாம். போனதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் பேப்பர் கிடைச்சிரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான நம்மளுக்கு டேஸ்ட் பேப்பர் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க, நல்லா தொடச்சிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அந்த ஆயில் கையில் தொடும் போதுலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா போயிடும். இல்லைனா கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டு தொடச்சி விட்ருங்க, போயிடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல டேஸ்ட் பேப்பர் கிடச்சிருச்சு. அவள்தான், நம்மளுக்கு டேஸ்ட் பேப்பர் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்றும் கொஞ்சம் ஆயில் மாதிரி தெரிஞ்சுது. அந்த பேப்பர்லேயும் ஒட்டலை, லேசாக தான் அந்த ஆயில் இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. இப்போ நம்ம கலரிங் புக்கில் நம்ம பார்க்கலாம். நான் கலர் பண்ணி வச்சுருக்கேன், அதில் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த கலரிங் தான் நம்ம பார்க்கணும். எவ்வளோ சூப்பராக டேஸ்ட் தெரியுதுன்னு பாருங்கள். வீடியோவில் கூட கொஞ்சம் பிளர்ராக தெரியுது, நேரில் சூப்பராக தெரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நீங்கள் வரைஞ்சி நீங்கள் ப்ராஜெக்டில் கூட சப்மிட் பண்ணலாம். இப்போ நம்ம A4 ஷீட்டுக்கும் நம்ம இந்த A4 ஷீட்டில் டேஸ்ட் பேப்பருக்கும் நம்ம டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம A4 ஷீட்டில் அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த டேஸ்ட் பேப்பர் நம்ம ஹோம்மேட் டேஸ்ட் பேப்பருக்கும் இந்த A4 ஷீட்டுக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்துப்பீங்க. நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு பாருங்கள். எவ்வளோ கிளியராக தெரியுது இந்த டேஸ்ட் பேப்பர். இந்த A4 ஷீட் பேப்பர் நம்மளுக்கு தெரியவே இல்லை. நீங்கள் இது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.